ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வைத்தீஸ் குக்கிங் சேனலில் மீன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு செய்ய தேவையான பொருள் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 100 கிராம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு, வெந்தயத்தை போட்டுடலாம். வெந்தயம் பொரிஞ்சிக்கிச்சு, வெங்காயம் போட்டலாம். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் வணங்கிச்சு, பூண்டு வெங்காயமும் தக்காளியை போட்டுடலாம். புளி எடுத்து வச்சுருக்கேன் 75 கிராமு, அதை கரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, அதையும் போட்டுடலாம். புளியை வடிகட்டு வச்சாச்சு, ஊற்றிக்கலாம். குழம்பு கொதி வரட்டும். குழம்பு கொதி வந்துருச்சு நல்லா. பூண்டு அதில் போட்டிருக்கோம், இருந்தாலும் 4 பல் நசுக்கி போட்டுடலாம். மீன் கழுவி வச்சுருக்கு, 1/2 கிலோ மீன், அதையும் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.